எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா நேந்திரம் பழம் சிப்ஸ் செய்து காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நேந்திரம் பழம் 1. இப்போ அதை எப்படி தோல் எடுத்துக்கிறேன்னு பாருங்க. இது கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கும் பழத்தினுடைய தோல். அதனால தான் நான் கத்தி வச்சு கீறிட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி பொரிக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். ஒரு வானல் வச்சுருக்கேன். அது சூடு ஏறட்டும். பொரிச்சு எடுக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ பழத்தை இந்த மாதிரி வச்சு இப்படி தேய்ச்சிக்கலாம். நல்லா வேகட்டும். திருப்பி விட்ருக்கேன். நல்லா அந்த சொட சொட படனதுக்கப்புறம் எடுக்கலாம். ஸ்டவ் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இது வேக வைக்கும்போது சூப்பராக வெந்துச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். மழையில் கொஞ்சம் ஈரமாக இருக்குது உப்பு. எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான நேந்திரம் பழம் சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். சூப்பராக இருக்கு. வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.